வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதனுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா Farmtrac 60ங்க வேல்யூமேக்ஸு. வண்டியோட இயர் ஆஃப் மாடல் பார்த்தீங்கன்னா 2008. ஓனர்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் இருக்குது. வண்டிக்கு புக்கெல்லாம் அவைலபிளாக இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவாக பெயிண்ட் பண்ணி ரேடியேட்டரு இது மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பெட்டுக்கு வந்துடுது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே 100% இருக்குங்க. புதுசு ஃப்ரண்ட்லேயும் புதுசு, பேக்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14 சைஸ் டயர் போட்டிருக்குறாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. 5 கலப்பைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டில் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கும். ரெண்டாவது பவர் ஸ்டேரிங் ஆல்ரெடுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங்க்கு நல்லாவே கம்ஃபர்ட்டாக இருக்கும். நல்ல தெளிவான மெயின்டெனன்ஸுங்க வண்டி. வண்டி கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த ரேட்டு ஃபிக்ஸடு இல்லை. நீங்கள் நேரில் பார்த்தா அனுசரித்து பண்ணிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் கான்டாக்ட் இருக்குது. வண்டி லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா Farmtracோட ஓன் இன்ஜினுங்க. இது நான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரீவேல்யூவேஷன் இருக்குது இந்த வண்டிக்கெல்லாம். ஓல்டு வண்டி 2010க்குள்ளெல்லாம் நல்ல வேல்யூவேஷன் இருக்குது.